ரொம்ப நாளா ஃப்ரிட்ஜ கிளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா இப்ப கிளீன் பண்ணா மறுபடியும் ஆயுத பூஜைக்கு கிளீன் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு, ஆயுத பூஜை வரட்டும், நெருங்கட்டும். அத தொட்டு நம்ம வந்துட்டு கிளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு இருந்தேன். ஆனா ஃப்ரிட்ஜ்ல பாத்தீங்கன்னா, இருக்க இருக்க ரொம்ப அழுக்கு வந்துட்டு ஜாஸ்தியாயிட்டே போயிட்டே இருந்துச்சு. ஒரு வழியா ஆயுத பூஜையும் நெருங்கிடுச்சு. ஆயுத பூஜை வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஃப்ரிட்ஜ கிளீன் பண்ண ஆரம்பிச்சேன். நான் எடுக்கிற அந்த பொருள்லாம் பாத்தீங்கன்னா, எடுக்கிற இடத்துலயே வச்சுருவேன். ஆனா என் குழந்தைங்க பாத்தீங்கன்னா, இந்த பிஸ்கட்டு, சில ஸ்நாக்ஸு, சாஸ் எல்லாம் என்ன பண்ணுவானுங்கன்னா, அப்படியே எடுத்துட்டு வந்துட்டு உள்ள ஊத்திருவானுங்க. வைக்கும்போது வந்துட்டு கண்ட இடத்துல வைப்பானுங்க, அப்படியே போட்டுருவானுங்க. அதனால என்ன ஆயிடுது பாத்தீங்கன்னா, அந்த ஷெல்ஃப் கீழ இருக்கு பாத்தீங்களா, அந்த ட்ரே எல்லாம் ரொம்ப அழுக்காயிடுது. மேல இருக்க அந்த ஷெல்ஃப்லாம் கூட அவ்வளவா அழுக்கா இல்லைங்க. கீழ இருக்கிற எல்லா ட்ரேயுமே பாத்தீங்கன்னா, ரொம்பவுமே அழுக்கா இருந்துச்சு. இது என்ன ஸ்பெஷல் ஐட்டம்? இத விட பிரமாதம் ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரீசர தொறக்கும்போது காட்டுறேன். என்ன வேலையெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ நார்மலா ஒரு துணிய வச்சு அந்த டஸ்ட் எல்லாம் வந்துட்டு கீழ தள்ளி விட்டுக்கிட்டேன். அப்புறம் சைட்லயும் பாத்தீங்கன்னா, நல்லா தொடச்சு விட்டுக்கிட்டேன். நல்லா எல்லா டஸ்ட்டையும் கீழ தள்ளி விட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, கொலின்னு இருக்கு பாத்தீங்களா? அத வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு, அத வச்சு நல்லா தொடச்சு விட்டுக்கிட்டேன். ஸ்டார்ட்டிங்லலாம் ஃப்ரிட்ஜ் வந்துட்டு எப்படி கிளீன் பண்ணுவேன்னா, நம்ம நார்மலா பாத்திரம் கழுவுவோம்ல, அத வச்சு வச்சு தேய்ச்சு, நார வச்சு தேய்ச்சு நல்லா கழுவிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் முன்னேறி என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நானே டிஐஒய் சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சேன். பேக்கிங் சோடா, லெமனு இதெல்லாம் போட்டு, அப்புறம் விம் லிக்விட் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, ஸ்ப்ரே பண்ணி நல்லா கழுவி விட்டுருந்தேன். அதுவும் அழுக்கெல்லாம் நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. இப்போ கடைசியா பார்த்தீங்கன்னா, சரி கொள்ளின வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கொள்ளின வாங்கி ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நல்லாவே இருக்குது. வேலையும் ஈஸியா முடிஞ்சிருது. நெறைய தண்ணி இழுக்க மாட்டேங்குது. நார்மலா வந்துட்டு சோப்பு போட்டுலாம் கழுவுவேன் பார்த்தீங்களா, அப்பலாம் நெறைய தண்ணி எடுக்கும். அதே மாரி தான் நானே பண்ற டிஐஒய் சொல்யூஷன்லயும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இழுக்கிற மாரி இருக்கும். ஆனா சோப்பு போட்டு கழுவுற மாரிலாம் இருக்காது. கொஞ்சம் இருக்கும். ஆனா இந்த கொள்ளின் அப்படி கிடையாது. இது அவ்வளவா அந்த நுரை இல்லாததுனால, நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியா கழுவுற மாரி இருக்கு. சட்டுன்னு அழுக்கு போயிடுது. கருப்பு கருப்பா அங்கங்க ஒரு மாரி பேட்ச் பேட்ச்சா ஒட்டிட்டு இருந்துச்சு. அந்த அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, சுத்தமாவே போயிடுச்சு. நல்லா இருக்கு. சாட்டிஸ்ஃபைடா இருக்கு எனக்கு. முன்னாடி என்ன போட்டு வச்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா, சார்ட் இருந்துச்சு. அததான் போட்டு வச்சிருந்தேன். இப்ப வந்துட்டு சார்ட் வந்துட்டு ரொம்பவுமே அழுக்காயிடுச்சு. அதனால அத தூக்கி போட்டுட்டு, ஷெல்ஃப் லைனர் வந்துட்டு என்கிட்ட இருந்துச்சு. அத வந்துட்டு எல்லா ஷெல்ஃப்க்குமே ஒண்ணு விடாம எல்லாத்துலயுமே நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். கருவேப்பில, கொத்தமல்லி, புதினா இது 3மே பார்த்தீங்கன்னா, ஒரே பாக்ஸ்ல போட்டு வச்சிருப்பேன். இந்த ஃப்ரிட்ஜ் வேற கீங்கின்ட்டு ரொம்ப நேரம் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தனால, அது வேற சவுண்ட் வேற போட்டுக்கிட்டே இருக்கு. மேல ஷெல்ஃப்ல பார்த்தீங்கன்னா, பேக்கிங் ஐட்டம்ஸ் வந்துட்டு சிலது போட்டு வச்சிருப்பேன். இன்னொரு இதுல கருவேப்பில, புதினா, கொத்தமல்லி அது போட்டு வச்சிருப்பேன். சிலதுல வந்துட்டு ப்ரோக்கோலி நெறைய இருந்தனால ஒரு டப்பா ஃபுல்லா அதே போட்டு வச்சிருந்தேன். 4த் கண்டெய்னர்ல பார்த்தீங்கன்னா, சில ஓப்பன் பண்ண பொருளெல்லாம் இருக்கும். சாப்பிடுற பொருள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, சிலதெல்லாம் வெளிய வச்சா கெட்டு போயிடும். அதெல்லாம் வந்துட்டு அப்படியே அந்த பாக்ஸ்ல போட்டு மேல எடுத்து வச்சுட்டேன். நான் வந்துட்டு சப்ஜா சீடு, சியா சீடு, அப்புறம் கருப்பு திராட்சை கொஞ்சம் நெறைய வாங்குனேன்னா, வெளில வச்சா ஒரு மாரி சின்ன சின்னதா புழு பிடிக்குது. வந்துட்டு பயோட்டின் ட்ரிங்க்கு வந்து இப்ப நான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன், முடி வளர்றதுக்காக. சரி வந்துட்டு ஒரு 1/4 கிலோ வாங்குனா, இது ஒரு வந்துட்டு ஃப்ரிட்ஜ்ல வைக்கலான்னு சொல்லிட்டு கண்டெய்னர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பார்த்தா ரொம்ப சின்னதா இருக்கு. ஆனா அழகா இருந்துச்சு, காம்பேக்ட்டா இருந்துச்சு. ரிட்டர்ன் பண்றதுக்கு மனசு இல்லாததுனால, சரி இப்போதைக்கு தற்சமயத்துக்கு என்னென்னலாம் போட்டு வைக்க முடியுமோ, முந்திரி, அப்புறம் இந்த பிஸ்தா, கொஞ்சமா வந்துட்டு ஒரு 2, 3 பூண்டு பல்லு இதெல்லாம் வந்துட்டு தோல் எடுத்து அதுக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். இப்ப வந்துட்டு ஒரு 6 கண்டெய்னர் வந்துட்டு கீழ ஷெல்ஃப்ல அது மாரி எடுத்து வச்சுக்கிட்டேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 கண்டெய்னரு ஒரு 200 கிராம் அளவுக்கு தான் அதுல பிடிக்குது. இந்த 6 கண்டெய்னரும் நம்மளுக்கு எப்படி யூஸ் ஆகும்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசில பார்த்தா அந்த 6 கண்டெய்னருமே கரெக்ட்டா இருந்துச்சு எனக்கு யூஸ் பண்றதுக்கு. ஒரு ஒரு பொருள் கொட்டி வச்சுக்கிட்டேன். சியா சீடு ஒரு 1/4 கிலோ வாங்கியிருந்தேன். அது மட்டும் ஒரு 2 பாட்டில்ல கொட்டி வச்சிருந்தேன். மத்ததுலலாம் பார்த்தீங்கன்னா, முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் கொஞ்சம் ரேரா சாப்பிடுறது. ஸோ அதையும் அதுல போட்டு வச்சுக்கிட்டேன். 2 பக்கம் சைட் டோரையும் ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், வெஜிடபிள்ஸையும் எடுத்து உள்ள வைக்க ஆரம்பிச்சுட்டேன். ஸ்கூல் தொறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு 1 வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸ வாங்கி வச்சுப்பேன். லீவ் டைம்ல பார்த்தீங்கன்னா, அப்போ அன்னைக்கு போவேன். அன்னைக்கு என்ன தோணுதோ அந்த மாரி வாங்கி வச்சுட்டுருந்தேன். இப்ப வந்துட்டு ஸ்கூல் தொறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, 1 வீக் தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வாங்கி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுப்பேன். ரொம்ப நெறைய காய்கறி 1/2 கிலோ, 3/4 கிலோ அந்த மாரி வாங்குனேன்னா, கண்டிப்பா டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருவேன். 1/4 கிலோ அளவுக்கு காய்கறிகள் வாங்குனனால, நான் வந்துட்டு டிஷ்யூ பேப்பர் போடல. இப்ப பாருங்க ஃப்ரீசர ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்க, எவ்ளோ வந்துட்டு தண்ணிய ஊத்தி இது மாரி ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஐஸ்கிரீம் பண்றோம்ன்னு சொல்லிட்டு சர்பத்த கலக்கி அந்த ட்ரேலலாம் போட்டு அதாவது அந்த மோல்டுல போட்டு ஊத்தி வச்சிருந்தானுங்க. தண்ணீல ஃபுட் கலர மிக்ஸ் பண்ணி, அத கூட வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, ஃப்ரீசர்ல எடுத்து வச்சுருவாங்க. இந்த சின்னவன் தான் இவ்ளோ சேட்டையும் பண்றது. பெரியவன் கூட அவ்வளவா இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டான். சின்னவன் தான் இந்த மாரி வேலையெல்லாம் பண்ணுவான். ஃப்ரீசரையும் நல்லா கிளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஷீட்ட கொஞ்சமா அதாவது கேப் விட்டுட்டு, அடிப்பகுதியில விட்டுட்டு, ஏன்னா நடுவுல அந்த பார்ட்டிஷன்ஸ் இருக்கனால, கொஞ்சமா வந்துட்டு கேப் விட்டுட்டு, மத்த எல்லாத்தையும் கிழிச்சு விட்டுட்டு, இந்த மாரி எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ஒரு கண்டெய்னர்ல பார்த்தீங்கன்னா, நம்ம 65 பண்ணுவோம் பார்த்தீங்களா? அதுக்கு மைதா மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் அதெல்லாம் தேவைப்படலாம். அதெல்லாம் ஒரு டப்பால வச்சிருக்கேன். அப்பதான் நம்மளுக்கு எடுத்து பண்றதுக்கு ஈஸியா இருக்குன்றனால, அதெல்லாம் ஒரு கண்டெய்னர்ல போட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு செட்டு செட்டா பிரிச்சு வச்சிருப்பேன். அப்பதான் வந்துட்டு நம்ம சமைக்கும்போது எடுத்து யூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். எங்க வீட்ல டீ, காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லாததுனால, மில்க் பவுடர் இருக்கு. ஐஸ்கிரீம் பண்றதுக்காக வாங்கி வச்சிருந்தேன். அது அப்புறம் இந்த நாட்டு சர்க்கரை இதெல்லாம் ரொம்ப ரேரா யூஸ் பண்றனால, அதுவும் வந்துட்டு ஒரு 3 இது. அதாவது நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இது 3த்தையும் ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சிருப்பேன் ஃப்ரீசர்ல. வெளில வச்சா தேவையில்லாம இடத்த அடைச்சிட்டுருக்கும். ஸோ ஃப்ரீசர்ல இடம் இருக்கிறதுனால, ஸோ அதிலேயே வச்சுக்கிட்டேன் நானு. அது மட்டும் இல்லாம கிச்சன்ல பார்த்தீங்கன்னா, மொத்தமே 6 ஷெல்ஃப் தான் இருக்கு. அதுல வந்துட்டு எல்லா மளிகை சாமானும் அதுல வைக்க முடியாது. ஸோ ஃப்ரீசர்ல, ஃப்ரிட்ஜ்ல என்னென்னலாம் வைக்க முடியுமோ, அந்த பொருளெல்லாம் வந்துட்டு எனக்கு ஏத்த மாதிரி கன்வீனியன்ட்டா நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃப்ரீக்வென்ட்டா யூஸ் பண்ற பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, கிச்சன்ல தான் வச்சிருப்பேன். ஒரு 3 மாசம், 4 மாசத்துக்கு யூஸ் பண்ற அந்த மாரி மாவு பொருட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்புறம் கெட்டு போகக்கூடிய அந்த பொருட்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மாவு பொருட்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ஃப்ரீசர்ல இல்லாட்டி மேல ஃப்ரிட்ஜ்ல வச்சுருவேன். பழங்கள் பார்த்தீங்கன்னா, மாதுளம்பழம், ஆப்பிளு, லெமன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, கோயம்பேட்டுக்கு போனாக்கல அப்படியே பல்க்கா வாங்கிட்டு வந்துட்டாரு ஒரு 2, 3 கிலோ. ஸோ, அதனால தான் அது மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. ஃப்ரிட்ஜ நான் இப்ப எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு, ஓவராலா இப்ப காட்டுறேன் உங்களுக்கு. இந்த முழு ஃப்ரிட்ஜையும் எனக்கு கிளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலயே ஆயிடுச்சு. அந்த சின்ன சின்ன பாக்ஸஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நான் திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருப்பேன்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டேன்னா, அடுத்த வாட்டி கழுவிட்டு தான் அடுத்த பொருள நான் போடுவேன். அதனால வந்துட்டு எனக்கு அந்த கண்டெய்னர்ஸ்லாம் கழுவணும்னு அவசியம் இல்ல. மத்தபடி இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு, தொடச்சு, கிளீன் பண்ணி, மறுபடியும் மறுபடியும் தொடச்சு 2, 3 வாட்டி தொடச்சு, காய வச்சு, அதெல்லாம் பண்றதுக்கு தான் அப்படியே டைம் இழுத்துக்கிட்டே போயிட்டே இருந்துச்சு. ஃப்ரிட்ஜ கிளீன் பண்ணதுலயே பார்த்தீங்கன்னா, ரொம்ப டயர்டா இருந்தனால, ஈஸியா வந்துட்டு எதாவது லஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு மிக்ஸி ஜார்ல 5 பாதாம், 5 முந்திரி, 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மையா அரைச்சுக்கிட்டேன். கூடவே 2, 3 பெரிய சைஸ் வெங்காயம் போட்டு, புதினா, கொத்தமல்லி சேர்த்து ஒண்ணும் பாதியுமா அரைச்சுக்கிட்டேன். அடுத்து குக்கர்ல தேங்காய் எண்ணெயும், நெய்யும் சேர்த்து மசாலாலாம் இருக்குல்ல, அந்த ஸ்பைசஸ், பிரிஞ்சி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து, அப்புறம் அரைச்சதையும் எடுத்து ஊத்தி, கொஞ்சம் நல்லா பொன்னிறமா வதங்குனதுக்கு அப்புறம், 2 தக்காளிய 4ஆ நறுக்கி அது கூட சேர்த்துக்கிட்டேன். சின்ன சின்னதா கட் பண்ண வேண்டாம். 4ஆ கட் பண்ணி போட்டாலே போதும். தக்காளி ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்ல. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம், நம்ம வந்துட்டு மத்த பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல பிரிஞ்சி பண்ணுவோம்ல, அதே ப்ராசஸ் தான். தயிர், லெமன் சேர்த்துக்கலாம். இந்த பிரிஞ்சி பண்றதுல என்ன வேலை மிச்சம்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வந்து நம்ம ரொம்ப பொடிசு பொடிசா நறுக்கணும். அது மட்டும் இல்லாம அது வதங்கணும். ரொம்ப நேரம் வதங்குனா தான் அந்த எக்ஸாக்ட்டான டேஸ்ட் குடுக்கும். நீங்க எந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சு போட்டீங்கன்னா, உங்களுக்கு வேலை மிச்சமா இருக்கும். செம்ம டேஸ்ட்டாவும் இருக்கும் தேங்காய் சேர்க்கறதுனால. மசாலா பார்த்தீங்கன்னா, மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் கரம் மசாலா தூளும், அப்புறம் வந்துட்டு மஞ்சள் தூளும் அதுவும் சேர்த்து, அரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மஷ்ரூமையும் கூட சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் அது நல்லா வத்தி வரும். வத்துனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு 7 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு விசில் போட்டு விட்டுருவேன். 7 நிமிஷம் கழிச்சு ஸ்டவ்வ ஆஃப் பண்ணி விட்டுருவேன். ஆனா உடனே தொறக்க மாட்டேன். ஒரு 1/2 அன் ஹவர் இல்ல 1 ஹவர் கழிச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்துட்டு செம்ம டேஸ்ட்டான வெஜிடபிள் பிரிஞ்சி வந்துட்டு ரெடி ஆயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நானு காளான்ல பண்ணியிருக்கேன். ஹோட்டல் என்னங்க ஹோட்டலு, இப்படி செஞ்சு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்க்கு முட்டை மசாலாவும், ரைத்தாவும் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். வேலையும் ஈஸியா முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.